ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸில் என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ரீசெண்டாக கோல்டும் காஃபும் அடிக்கடி வருது. ஸோ அதனால் இன்றைக்கி நான் லஞ்ச் பாக்ஸ்க்கு மிளகு சாதம் தான் பேக் பண்ணி கொடுத்தேன். இந்த மிளகு சாதம் ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஸோ டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது ஆல்ரெடி நான் என் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ ஃப்ரையோ இல்லை வாழைக்காய் ஃப்ரையோ, அப்படி இல்லைனா இந்த மாதிரி முறுக்கு, வத்தல், அப்பளம், சிப்ஸு இந்த மாதிரி ஏதாவது சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா கூட அருமையாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மிளகுலாம் சேர்த்து நீங்கள் ரைஸில் கொடுக்கும்போது அவங்களுக்கு சளி கட்டாது. என்னைக்காச்சும் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி குயிக் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஸோ மாம்பழம் தான் இன்றைக்கி நான் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்தேன். ஸோ சீசனல் ஃப்ரூட்ஸாக அந்தந்த சீசனில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. குட்டீஸ் எப்போவுமே மாம்பழம் ஸ்கூலில் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி ஒரு டூத்பிக் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் போஸ்ட் பண்ணுற இந்த லஞ்ச் பாக்ஸ் மெனுவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை ஷேர் பண்ணுங்கள்.